हलो स्टूडेंट्स वेलकम टू सतीश कुमार एजुकेशन क्लास नाम पाकपो अब सेवन स्टाडर्ड फर्स्ट मार्क्स चैप्टर टू मेजरमेंट एक्सापल्स पाकपो प्रीवियस क्लास में पैरलोग्राम प्रॉपर्टीज पाँच एरिया पेरीमीटर एपी कैंडी पाँच इतना एक्सापल प्रॉब्लम पाकल्ला फर्स्ट वन एक्सापल 2.1 फाइंड द एरिया अंड पेरीमीटर ऑफ द फॉलोइंग पैरलोग्राम पैरलोग्राम को नाम कैंडो एरिया अंड पेरीमीटर कैंडपिड़ी ओके फर्स्ट दे आर गिवन द पैरलोग्राम एबीसीडी एबिंग पाती 15 सेंटीमीटर नेक्स्ट पाती एडिंग साइड 5 सेंटीमीटर द हाइट ऑफ द पैरलोग्राम इज 4 सेंटीमीटर सो सॉल्यूशन फर्स्ट एपी फर्स्ट गिवन एलुंगा कुत्तर अब गिवन बेस बी ईक्वल टू 15 सेंटीमीटर अंड नेक्स्ट हाइट हेच इक्वल टू 4 सेंटीमीटर ओके सो द नेक्स्ट वन एरिया ऑफ द पैरलोग्राम फार्मूला इज बी इंटू हेच स्क्वायर यूनिट्स सो बी इंटू हेच स्क्वायर यूनिट्स बी मीन्स बेस हेच मीन्स हाइट सो 15 इंटू 4 स्क्वायर द यूनिट इज सेंटीमीटर हियर सो 15 इंटू 4 स्क्वायर सेंटीमीटर 15 फोर आर 60 स्क्वायर सेंटीमीटर सो दिस इज द एरिया ऑफ द पैरलोग्राम ओके सो एरिया ओवर नेक्स्ट वन इज अ पेरीमीटर ऑफ द पैरलोग्राम पेरीमीटर मीन्स नथिंग बट सम ऑफ लेंथ ऑफ इट्स बाउंड्रीज सो एल्ला साइडோட லெந்தையும் ऐड பண்ணனும் அவ்வளவுதான் அப்ப பேரலோகிராம்னா ஆப்போசிட் சைடு சார் ஈக்குவல் அண்ட் பேரலல் அப்ப 15 னா இங்கேயும் 15 சென்டிமீட்டர் தான் இருக்கும் இங்கே 5 சென்டிமீட்டர் இங்கேயும் 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும் ஸோ பெரிமீட்டர் பி இஸ் ஈக்குவல் டு 15 பிளஸ் 5 பிளஸ் 15 பிளஸ் 5 20 பிளஸ் 20 40 சென்டிமீட்டர் ஸோ பெரிமீட்டர் பி இஸ் ஈக்குவல் டு 40 சென்டிமீட்டர் அண்ட் ஏரியா ஈக்குவல் டு 60 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஓகே ஸோ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஓவர் அடுத்ததான் நம்ம செகண்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம் அடுத்த எக்ஸாம்பிள் சம் செகண்ட் ஒன் They are given the parallelogram ABCD. Length பாத்தீங்கன்னா AB வந்து கொடுக்கல ஆனா வந்து CD கொடுத்திருக்காங்க. CD is equal to 18 cm. So opposite sides are equal. So AB also 18 cm. AD 9 cm-னா BC யும் 9 cm தான். Okay? So first நாம இந்த parallelogram height எந்த சைடு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா BC-ங்கிற சைடு height கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம பேஸ் எடுக்கும்போது இந்த 18 cm பேஸ் இருக்க கூடாது. இந்த parallelogram இப்படி திரும்பற மாதிரி வந்ததுன்னா பேஸ் வந்து இந்த 9 cm-ஆ தான் வரும். So அது ஒண்ணுதான் இந்த இடத்துல வித்தியாசம். So first you write given base B equal to 9 cm height H is equal to 16 cm that's all. The next one is our area of the parallelogram formula already you know B into H base into height square units. So here base equal to 9 height equal to 16 9 into 16 so 16 into 9 54 4 remainder 5 on any sign 144 so 144 square unit is centimeter so right centimeter so area of the parallelogram is 144 square centimeter and the next one perimeter of the parallelogram is equal to nothing but sum of length of its boundaries okay So perimeter P equal to 18 plus 9 plus 18 plus 9. So that's all. 54 centimeter. So that's all. So perimeter abina enna ella side length add panna podum 18 plus 9 plus 18 plus 9 54 centimeter and area of the parallelogram equal to B into H base equal to 9 सेंटीमीटर एंड हाइट इज इक्वल टू 16 सेंटीमीटर सो 9 इनटू 16 आर 144 स्क्वायर सेंटीमीटर ओके सो ரெண்டு ஒரு எக்ஸாம்பிள் 2.1 ல பாத்தீங்கன்னா ரெண்டு சம் பார்த்துட்டோம் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அடுத்து எக்ஸாம்பிள் 2.2 பார்க்கலாம் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேளுங்க அடுத்து தான் எக்ஸாம்பிள் 2.2 பார்க்கலாம் क्वेश्चन படிக்கிற பாருங்க ஒன் ஆஃப் தி சைட்ஸ் அண்ட் தி கரஸ்பாண்டிங் ஹைட் ஆஃப் தி பாரலோகிராம் ஆர் 12 மீட்டர் அண்ட் 8 மீட்டர் ரெஸ்பெக்டிவ்லி ஃபைன் த ஏரியா ஆஃப் த பேரலோகிராம் அதாவது ஒரு பேரலோகிராம் இருக்குது அதோடைய ஒரு சைடு அப்புறம் வந்து ஹைட்டு அதோட மெஷர்மெண்ட் என்னென்னா 12 மீட்டர் அண்ட் 8 மீட்டர் ரெஸ்பெக்டிவ்லி அப்படின்னா ஃபஸ்ட்டு வருது சைடுக்கு ரெண்டாவது வருது ஹைட்டுக்கு ஃபஸ்ட்டு வருது என்னது 12 மீட்டர் அப்போ அதோட சைடு லென்த் வந்து 12 மீட்டர் தட் மீன்ஸ் ஒரு சைடு வந்து பெரிய சைடு வந்து 12 மீட்டர் இருக்கிறத எடுத்துக்கலாம் நம்ம பேஸை எடுத்துக்கலாம் 12 மீட்டர்னு ஹைட் வந்து 8 மீட்டர் அப்போ இது 12 மீட்டர்னால் இந்த சைடு எவ்வளோதான் இருக்கும்
12 மீட்டர் ஓகே நமக்கு இந்த சைடோட லெந்த் தேவை இல்லை நாம என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க வெறும் ஏரியா மட்டும் தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க ஃபைண்ட் தி ஏரியா ஆஃப் தி பாரலலோகிராம் சோ ஃபர்ஸ்ட் யூ ரைட் வாட் இஸ் தி டேட்டா गिवन பேஸ் b ஈக்குவல் டு 12 மீட்டர் ஹைட் h ஈக்குவல் டு 8 மீட்டர் நெக்ஸ்ட் ஃபார்முலா ஏரியா ஆஃப் தி பாரலலோகிராம் இஸ் b into h square units b into h square units here base b equal to 12 into height equal to 8 10 8s are 80 11 8s are 88 12 8s are 96 so 96 square here unit is meter so you write meter so area a equal to 96 square meter புரிஞ்சுதுங்களா ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான் எக்ஸாம்பிள் 2.2 பார்த்தாச்சு மொத்தமாக ரெண்டு சம் பார்த்துருக்கோம் 2.1 2.2 அடுத்ததா 2.3 பார்க்கலாம் அடுத்ததா எக்ஸாம்பிள் 2.3 பார்க்கலாம் என்னென்னு படிக்கிறேன்னு பார்த்துட்டே வாங்க ஃபைன் த ஹைட் ஹெச் ஆஃப் த பேரலோகிராம் ஹூஸ் ஏரியா அண்ட் பேஸ் ஆர் 368 ஸ்கொயர் சென்டிமீட்டர் அண்ட் 23 சென்டிமீட்டர் ரெஸ்பெக்டிவ்லி அதாவது ஒரு பேரலோகிராம் கொடுத்துட்டாங்க இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா பேஸ் ஹைட்டு கொடுத்துருவாங்க ஏரியா கண்டுபிடிக்க போகிறோம் இப்போ என்ன டிஃப்ரென்ஸ்னா அவங்க ஏரியா கொடுத்துட்டாங்க பேஸ் கொடுத்துட்டாங்க இந்த ஹைட்டு மட்டும் என்னென்னு சொல்லி கேட்குறாங்க ஸோ ஏரியா அப்படின்னா மொத்தம் உள்ளக்கூடிய எல்லா ஸ்பேஸஸ் இருந்த ஏரியா அது வந்து 368 ஸ்கொயர் சென்டிமீட்டருக்கு பேஸ் வந்து 23 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது சரிங்களா ஸோ ஃபஸ்ட்டு சொல்யூஷன் எழுதலாம் ஸோ த கிவன் டேட்டா சார் பேஸ் பி ஈக்குவல் டு 23 சென்டிமீட்டர் ஹெச் ஹைட்டு வந்து தெரியாது நாம் தான் கண்டுபிடிக்கணும் ஓகேவா அதை நம்ம ஹெச்னே வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் ஏரியா கொடுத்துட்டாங்க ஏரியா ஈக்குவல் டு 368 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஓகே ஸோ ஃபார்முலா ஏரியா ஆஃப் த பேரலலோகிராம் ஈக்குவல் டு பி இன்ட்டு ஹெச் ஸ்கொயர் யூனிட்ஸ் ஓகே ஸோ இப்போ இந்த இடத்துல ஏரியா நமக்கு தெரியும் எவ்வளவு 368 இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் 368 ஈக்குவல் டு பேஸ் எவ்வளவு 23 ஹைட்டு தெரியாது ஹெச்னு வச்சுக்கலாம் சிம்பிளான விஷயம் இந்த 23 இந்த சைடு வரும்போது என்ன ஆகும்னா இங்கே மல்டிப்ளிகேஷன் ஆப்ரேஷன் இருக்குது ரிவர்ஸில் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது டிவைட் ஆகும் இன்வர்ஸ் ஆப்ரேஷன் ஆகும் ஸோ 368 டிவைடட் பை 23 இதுதான் ஹைட் அப்போ நம்ம என்ன பண்ணணும் டிவைட் பண்ணணும் ஸோ 368 டிவைடட் பை 23 இங்கே 2 டிஜிட் இருக்கிறனால அங்கேயும் 2 டிஜிட் எடுத்துக்கலாம் 123 இஸ் 23 சிக்ஸில் 3 போச்சுன்னா 3 இருக்கும் 3 இல்லை 2 போச்சுன்னா 1 இருக்கும் அடுத்து 8 இருக்குது ஸோ 138 அப்படி பார்த்தோம்னா 5 டைம்ஸ் போட்டாலே 100 பக்கம் வந்துடும் 6 டைம் போட்டால் 120 வரும் 6 3 18 அப்போ நீங்கள் 23 இன்ட்டு 6 போட்டு பாருங்கள் 63 சார் 18 8 ரிமைண்டர் 1 சிக்ஸ் டூ சார் 12 12 ப்ளஸ் 1 13 ஸோ 138 அப்போ வந்து க்வெஸ்சன் என்ன கிடச்சிருக்கு 16 ஸோ த ஹைட் ஆஃப் த பேரலோகிராம் இஸ் 16 சென்டிமீட்டர் புரிஞ்சுதுங்களா ஸோ ஏதாவது ஒரு ரெண்டு டேட்டா கொடுத்துருந்தா போதும் மூணாவது வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இதே நம்ம ஹைட் கொடுத்துட்டு பேஸ் கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா ஹைட்டால் டிவைட் பண்ணி தான் பேஸ் கிடச்சிருக்கும் ஓகே ஸோ மொத்தமாக இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு சம் பார்த்துருக்குறோம் மூணுமே எக்ஸாம்பிள் சம் தான் புக்கில் இருக்குது தான் பட் இருந்தால் நான் உங்களுக்கு கிளியராக நடத்தியிருக்கேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எக்ஸாம்பிள் 2.1 2.2 2.3 ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க ஸோ நிறைய எஃபர்ட் போட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம் அதனால் கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருக்கிற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நம்ம அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம் டாட்டா பை பை